ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா சுட சுட இட்லி, அது பிறகு சிக்கன் குழம்பு வந்து உருளைக்கிழங்கு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லிக்கும் இந்த கறி குழம்புக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி போல் வச்சிங்கன்னா ஊற்றி சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காலையிலே இந்த மாதிரி பிடிச்ச மாதிரி சாப்பிட்டா அன்றைக்கி நாளே நமக்கு சூப்பராக இருக்கும். அது கூட நான் கொஞ்சம் உளுந்த வடையும் செஞ்சுருக்கேன். உளுந்த வடை, இட்லி, கறி குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது இந்த காம்பினேஷன் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா அடிக்கடிக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் தான் வந்துச்சு. அவங்க இப்போ இல்லை. அப்புறம் இது கூட ஒரு கப் காஃபி அதையுமே சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.